இன்றைக்கி நம்ம அரிசி மாவு புட்டு எப்படி செய்ய பார்க்க போகிறோம். பாருங்கள், அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வைக்கணும். அந்த ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்ம அரைக்கணும். அந்த அரைச்ச மாவு வச்சு தான் நம்ம புட்டு வைக்க போகிறோம். அரிசியை பார்த்திங்கன்னா ஊற வச்சு அந்த மாவை கடையில் வந்து நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதில் இந்த ஒரு உலக்கு நம்ம 4 உலக்கு எடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு உலக்கு எடுத்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு உலக்கு சக்கரை சேர்க்கணும். இதேமாதிரி நம்ம எத்தனை உலக்கு அரிசி எடுக்கணுமோ அத்தனை உலக்கு நம்ம சக்கரை சேர்க்கணும். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம அரிசியும் சக்கரையும் சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை பாருங்கள், அரிசி வந்து நம்ம ஊற வச்சு அரைச்சிருக்கோம். கடையில் இந்த மாவு அரைக்க மில்லு வச்சுருப்பாங்க, புட்டு அரிசி அரைக்கிற மாவுன்னு, அங்கே கூட நம்ம அரைச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், நம்ம இதில் எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்கல. அப்படியே இந்த மாவு அரைச்ச மாவு கூட சக்கரை மட்டும் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 1/2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இது கூட தேங்காய் திருவி போட்டு நம்ம புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நல்லா 1/2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நம்ம தேங்காய் திருவி வச்சுருக்கோம். 1/2 மணி தேங்காய் திருவி வச்சுருக்கோம். நல்லா இது வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிக்கக்கூடாது, தேங்காய் துருவி போடணும். அப்போ தான் புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் திருவியில் நம்ம இந்த மாவோட சேர்த்து விடுவாங்க. நம்ம அந்த அரிசி மாவு கூட நம்ம தேங்காய் தூள் சேர்த்து விடுவோம். இப்போ நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் எல்லாத்தையும். இப்போ நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மாவும் நல்லா அரிசி சக்கரை எல்லாம் நேரத்தில் மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, அதனால் நம்ம நல்லா சேர்க்கணும் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதை எடுத்து மாவு கொஞ்சம் எடுத்து அது மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணுவோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு இட்லி பானையில் வச்சு மேலே வச்சு இது மாதிரி பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம போட்டு வச்சுக்கிடுவோம். இட்லி தட்டில் நம்ம வச்சுருக்கோம், மேலே துணி வச்சு அதுக்கு மேலே நம்ம இந்த புட்டு வச்சு நம்ம வச்சுருவோம். நம்ம இப்போ முடிச்சு வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம வச்சாச்சு ஒரு தட்டில். பாருங்கள், மாவை நம்ம கண்டியில் போட்டுக்கணும். போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ண, அவ்வளோதான். மாவு எடுத்து அப்படி பாருங்க, லைட்டாக தட்டினா வந்துடும், ரவுண்ட் வந்துடும். பாருங்கள், நம்ம ஒரு இட்லி பானையில் நம்ம தண்ணி சூடு பண்ணிக்கலாம். சூடானால் நம்ம கூட மேலே தட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், சூடாக வச்சு நம்ம போய் இட்லி தட்டை மேலே வச்சிடலாம், உள்ளே வச்சிடலாம். அதுமாதிரி நம்ம 2 இட்லி தட்டையும் மேலே உள்ள வச்சிடும் போட்டு வச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சு வச்சிடலாம். இது பார்க்குறாங்க, வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கு வந்து எடுத்துடலாம் 5 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம செஞ்சு வச்சுட்டு குத்தி பார்த்தா அதில் ஒட்டக்கூடாது. பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துடலாம். 2 நிமிஷம் நிறுத்தம். இப்போ நம்ம எடுத்துடலாம். அதை பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். அதை பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. புட்டு ரெடி ஆச்சு. இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக எடுத்துட்டோம். இட்லி மணி வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், நமக்கு சுவையான அரிசி மாவு புட்டு ரெடி ஆச்சு. பாருங்கள், நம்ம சூப்பராக வந்துருக்குது. இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அரிசி மாவு, சக்கரை, தேங்காய் துருவல், அவ்வளோதான். நம்ம ஈஸியாக இட்லி பண்ணி சுட்டு எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணி வீடியோ உங்களுக்கு வரும். நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.